மகாலட்சுமியை நமோ நமஹ. ஒரு மால் உலமகில் ஒருத்தி போற்றி, திருமாமகள் நின் செல்வி போற்றி, ஒரு மாமணியா ஒளிர்வாய் போற்றி, பிரியாது அவனுள்ளம் பேணுவாய் போற்றி, வரு மாசு அகற்று செம்மணியே போற்றி என்று திருமகாரான மகாலட்சுமி பத்மாவதி தேவியை போற்றும் துதி இது. பக்தர்களே, இதோ சென்னையிலிருந்து டி நகரிலிருந்து நேரடி ஒளிபரப்பில் பத்மாவதி தாயாரினுடைய வருடாந்திர பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு இதோ 3ஆம் நாளான இன்று இந்த மாலை வேளையிலே பத்மாவதி தாயார் சிம்ம வாகனத்திலே எழுந்தருளி நமக்கெல்லாம் காட்சியை தந்து கொண்டிருக்கிறாள். பக்தர்களே, தங்க சிம்ம வாகனத்திலே கம்பீரமாக பத்மாவதி தாயார் வீற்றிருக்கிறாள். சிங்கம் என்றால் ராஜ கம்பீரம், வலிமை அல்லவா? அந்த சிங்கத்தின் மேல் அமர்ந்து அதனை அடக்கி ஆளும் மகாராணியாக, வெங்கடவனின் பட்ட மகரிஷியாக தாயார் இருக்கிறாள். அப்படி நாமும் தாயிடம், தாயே எனக்கு வலிமை தா, உலகில் சிங்கத்திலும் கொடிய விஷயங்கள் இருக்கின்றன, அவைகளையெல்லாம் போக்கி உனது ஆட்சியை செலுத்தி எங்களை காப்பாய் என்று பிரார்த்திப்போம். பக்தர்களே, இதோ அந்த பத்மாவதி தாயாரை சிம்ம வாகனத்திலே சேவித்துக் கொண்டுள்ளோம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி தொலைக்காட்சியின் மூலம். நமஸ்தேஸ்து மகாமாயே. யாரொத்தேன் பொந்தோய் ஆர்பேல் போந்துராய் கண்டு கொண்ட திருமாலே உன்னை மறை கண்டு கொண்டன் மனத்துள்ளும் ஒரு மங்கை நாரணனே தனக்கு கணவனாக வேண்டும் என வேண்டிக் கொண்டாளாம். எத்தனையோ அரசர்கள் அவளை மனம் செய்து கொள்ள முன்வந்தும் அவள் தவத்தை விடவில்லையாம். ஒரு நாள் அவ்வழியே சென்ற ராவணன் வேதவதியை பார்த்து அவளுடைய செங்கன்மாலாங்குழந்தியும் நின்னுலகம் ஒன்றுமிழ்ந்தும் நீரேத்து மூவடியால் அன்னுலகம் தாயோ நடிமோன் இவ்வுலகம் வண்ணம் தாமரை அன்னுலகம் தாயோன் படிவண்ணம் பார்க்கடல் நேர் முடிவண்ணம் ஓராழிவையோன் ஒளியுமகுதன்னே ஆராடி கொண்டார் கழகன்னே ஆழியார்க்கு ஆழி நேர் வண்ணம் அழகன்னே அழகன்னே அங்க நீரேத்தார்க்கு அலர் மேலோன் கால் கழுவ கங்க நீர் காண கடல் தொழுதம் வானெஞ்சே கார்கடல் நீர் வேலை பொழிலந்த புல்லோர் தேச்சல்வர்ந்தங்கரியானை எப்பொருட்கும் சேயானை நன்னற்கரியானை நாம் பல சொல்லி நாராயணாவென்னு நாமம் கையால் தொழுதும் நன்னெஞ்சே மண்ணுலகம் ஒன்றமிழ்ந்த வண்டரையந்தொழாய் கண்ணனையே காண்கணன் கமலம் கமலமே கைத்தலமும் மண்ணலந்த பாதமும் மத்தவ எண்ணில் கருமாமுகில் வண்ணன் கார்கடல் நீர் வண்ணன் திருமாமணி வண்ணன் தேசம் திரளும் திருவமுருவமும் மாசில் கொடைப்பிறப்பும் மத்தவயம் பலம் புரிந்த வாஞ்சங்கம் கொண்டான் பேரோதா நலம் புரிந்து சென்னடையும் நன்கு நாள் வேதத்தொள்ளான் நரவிரியும் பொங்கோதறிவை புனல் சங்கோத பார்க்கடலால் பாம்பனையின் மேலான்
பயனுரைப்பார் நூற்கடலாம் நுண்ணறிவினார் அறிவெண்ணம் தாழ் குழுவே ஐம்புலனும் தம்மில் செறிவெண்ணம் தென்கதவம் செம்மறை மறையெண்ணம் நன்கோதி நன்குணர்வார் காண்பரே நாள்தோறும் பைங்கோதவண்ணன் படி படிவட்ட தாமரை பண்டுலகம் நீரேத்து அடிவட்டத்தால் அளப்ப நீண்ட முடிவட்ட ஆகாயமோடறுத்து அண்டம் போய் நீண்டது மாகாயமாய் நின்னமார்க்கு பால் துழிப்பான் மங்கையர்தோன் கைவிட்டு நூற்பால் மனம் வைக்க நோய்வி நாற்பால வேதத்தான் வேங்கடத்தான் விண்ணோர் மொழிதோயும் பாதத்தான் பாதம் பணிந்து துயர்ந்த பவ்வ படுதிரைகள் செங்கல் மால் எங்கள் மால் என்ன நாள் என்னாலும் நாளாய் என்னும் இரவாத எந்தை இணையடிக்கே ஆளாய் மறவாது வாழ்த்துக என் வாய் வாய் மொழிந்து வாமனாய் மாவலிபால் மூவடி மண்ணி அளந்து கொண்ட நெடுமாவே ஆவியனின் நெஞ்சாய் இணையடிக்கே ஏழ்விரப்புமாலாகி அஞ்சாதிருக்க அருள் அருளாதொழியுமே ஆலிலை மேல் அண்ணு தருளாத பிள்ளையாய் இருளாத சேர்ந்த சிந்தையராய் சேவடிக்கே செம்மலர் தோய் கைதொழுது முந்தையராய் நிற்பார்க்க முன் முன்னுலகம் உண்டுமிழ்ந்தாய்க்கு அன்புலகம் ஈரடியால் பின்னலந்து கோடல் பெரிதன்னே என்னே திருமாலே செங்கனடியானே சுவர் அவ்வளவே வாசமலர் துழாய் பேசுடைய மாலை சக்கரத்தான் சங்கினான் சார்கத்தான் கொங்கரவ வக்கரனை கொன்னான் வடிவே படிவார் முடிகோட்டி வானவர்கள் நாளும் படியார் மலர்தூவி காணும் படியார் செம்மையாருள்ளுருகே செவ்வனே நெஞ்சமே மெய்மையே காண விரும்பு விரும்புவேன் மண்ணளந்த அஞ்சிறைய வண்டார் சுரம்பு துளையல் சென்னோர அரம்பம் புனந்துழாய் மாலையான் பொன்னங்கழற்கே மணந்துழாய் மாலாய் வரும் வருங்காலிருநிலனும் மால் விசம்பம் காத்தும் நெருங்க தீ நீருருவமாய் பொருந்தம் சுடராழே உன்னுடையான் சூழ் கடலே நாளும் தொடராழி நெஞ்சே தொழுது முழுதால் பழுதொண்டே தூணீர் உலகம் முழுதொண்ட மைகுழலாச்சு எழுதொண்டவாயானை மால்விளையே செத்தானை வானவர்க்கும் சேயானை நெஞ்சே சிறந்த சிறந்தவன் செந்தையும் செங்கனரவும் நிறைந்த சீர் நீல் கட்சியுள்ளும் உறைந்ததவும் வேங்கடமும் வெற்காவும் வேளுக்கை பாடியுமே தாம் கடவார் தந்துழாயார் யாரே துயரிழந்தார் துன்புத்தாராண்டையார் காரே மலிந்த கருங்கடலை நேரே கடைந்தானை காரண நீரணமேல் பள்ளி அடைந்தானை நாளும் அடைந்து அடைந்தாரவனமேல் ஐவர்காய் அந்நிமிடைந்தது பாரத வெம்போ உறைந்ததவும் ஆட்சி பால் மத்துக்கே அம்மனே வாழையித்து பேச்சு பாலுண்ட பிரான் பேச்சிபாலுண்ட பெருமானை பேர்ந்தெடுத்து ஆட்சி முலை கொடுத்தால் அஞ்சாதே இருளார் திருமேனி இன்பவளச் செவ்வாய் திருளாம் இந்த திருமால் கடல் குடந்தை வேங்கடம்
நேர்ந்த வெண் சேந்தை நிறைவிசம் வாய்ந்த மறைபாடகனந்தன் வந்துழாய் கண்ணி இரபாடியாய இவை இவையவன் கோயில் இரணியனதாகம் அவை செய்து அறியுருவமாகத்தான் நாள் வேதத்துள்ளான் நரவேத்தான் பாகத்தான் பார்க்கடலும் வேங்கடமும் பாம்பும் பனவிசம்பும் நூற்கடலும் பட்டிருந்தார் மனமும் இடமாக கொண்டான் குறுந்தொசித்த கோபாலகனாய் ஆலினமேல் பைய உலகெல்லாம் மேலொரு நாள் உண்டவனே மைமயவனே மந்தரத்தால் மானீர் கடல் கடைந்து வானமுத மந்தரத்தார் கீந்தாயி என்ன உலகம் அளந்தாசவேகுள் நின்னிருந்து வேலுக்கை நீளகர்வாய்ந்தானை கேடல் சீரானை முன் கஞ்சை கடைந்தானை நெஞ்சமே காண்காரணா விரும்பும் கண்கள் கதிரழக பூண்டார் அகலத்தான் பொன்மேன் தொழில் பாடி வண்டரையும் தொங்கலான் செம்பர் கடல் பாடியாம் தொழுதும் கையாழி கார்கடல் வாய்வென் சங்கம் வெய்ய கதை சார்கம் வெஞ்சுடர் வாழ் பாடி அணிநீர் உலகம் அடியளந்தமாயரவர் கடிமைப்பட்டேன் அகத்தான் புறத்தான் வர்க்கம் கருங்கடல் நீருள்ளார்க்கம் பவள வாய்ப்பு மகளும் பன்மணி பூணாரும் திகழும் திருமார்பந்தானே நடக்குவமன் தன்னொரு வேயவுருவும் தானே தவவுருவும் தாரகானே எரிசுடரும் மால் வரையும் என் திசையும் அண்ட திரிசுடருமாய இறையாகி என் திசையும் தானாய் மறையாய் மறைப்பொருளாய் வாழாய் வெள்ளத்தரவே விளங்கொடு நேர் வேங்கடத்தான் உள்ளத்தின் உள்ளே உளன் கண்டாய் நெஞ்சே உத்தமன் என்னும் உளன் கண்டாய் உள்ளுவார் உள்ளத்துளன் கண்டாய் கோடுயரும் வீங்கறிவி வேங்கடத்தான் மண்ணொடுங்க தானலந்த மண்ணு மணிமுடி நீண்டு அண்டம் போயன் திசையும் தொன்னு பொழில் அனைத்தும் சூழ்கடலை உடையாக கொண்டு அன்னுலகலந்தான் கொன்னம் குடையாக ஆகாத்த கோவலனாய் ஆதிரைகள் மேய்த்து குழலோதி மாவலனாய் கேண்ட மணிவண்ணன் அறியுருவமாகி இரணியனதாகம் தெரியுகிறாள் கேண்டான் சினமாமதகளித்தேன் தென் மறுப்பை சாய்த்து புனமேய பூமி அதனை பேரகல தொள்ளொடுக்கும் பேரார மார்வனார் ஓரகல தொள்ளது உலகமும் ஊழியமாழியும் முன்கேள் அலர்கதிரும் செந்தேயுமாவார்கள் பாரித்த பைம்பொன் முடியானடி இணைக்கே பூரித்தன் நெஞ்சே புரியோடும் மாறியோடோடி திரிந்த சினத்தால் பொருதிந்த சீர் வெண்கோட்டு மொத்ததற்கும் வேங்கடமே மேலொரு நாள் மண்கோட்டு கொண்டான் மலைமுகடு மேல் வைத்து வாசுகியை சொத்தி தலைமுகடு தான் ஒரு கைப்பத்தி முகட்டண்டம் போய் நீர் தரிப்ப அன்ன கடல் கடைந்தான் பிண்டமாய் நின்ன பெருமானே நீரேத்து உலகெல்லாம் சென்ன பெருமானே செங்கண்ணான் துரகவாய் கேண்ட துழாய் முடியான் நங்கள் நரகவாய் கேண்டாயும் நீ அண்ணே நீரேத்து உலகமடி அளந்தாய் நீ அண்ணே நின்ன நிலைமேத்தாய் மாவாயுரம் பிளந்து மாமருதினோடு போய் தேவாசுரம் பொருதாய் செத்து பெத்ததும் மாநிலம் பெண்ணை கொத்தல் முறையேத்த
மரத்தேன் முன்னென்ன மொய்ம்பொழித்தாய் மூரிச் சொரியேறு சங்கினாய் சூழ்ந்த துழாயலங்கள் சோதி மணிமுடிமால் தாய்ந்த வரிவித்தட பரவாய் மணிநீர் சுர வளர்ந்த மணிநீல கொண்டான் அணிநீல வண்ணத்தவன் அவனே அருமறையால் ஆணிரைகள் காய்த்தான் அவனே அணிமருதம் சாய்த்தான் கலங்கா பெருநகரம் காட்டுவான் கண்டீர் இலங்காபுரமிரைத்தானை மரம் ஏழும் இராமனாய் எய்தான் எம்மான் மரியேந்திழைக்காயவும் தென்னிலங்கை கோன் வேழ சென்ன குரலுருவாய் முன்னிலங்கை கொண்டான் முயன்னதொரு நெஞ்சே மூறி நீர் வேலை எண்ணமரத்தாலிலையின் மேலோர் மண்ணலங்கள் வெள்ளத்து மாயக் குழவியாய் தன்னலங்கள் மேலையான் தாளால் சகடம் உதைத்து பகடொண்டி கீழா பருதிடை போய் கேளாத மண்ணகலம் கேண்டு அங்கோர் மாதுகந்தமார்வர்க்கு பெண்ணகலம் காதல் பெரியவரை மார்பில் பேராரம்போண்டு கரிய முகிழை மின் போலங்கள் பானொடுங்க வண்டரையும் பங்கயமே மத்தவந்தன் நீள் நெடுங்கண் காட்டும் நிறம் வெளிது செய்து பசிது கரிதென்னு இறையுருவம் யாமறியோம் என்னுடைய நாமங்கதானம் நலம்புகழ வல்லலே பூமங்கை கேழ்வன் பொழிந்திருண்ட கார்வானில் மின்னே போல் தோன்னி மலிந்து திருவிருந்த மார்பன் கருடன் மேல் கொண்டா கரியான் கடலே திருடன் மேல் கண்டாய் தெளிந்த சிலாதலத்தின் மேலிருந்த மந்தி அலிந்த கடுவனையே நோக்கிய வெண்மதியம் தாவெண்ணம் வேங்கடமே மேலொரு நாள் மண்மதியில் கொண்டு கந்தான் வாழும் வகையறிந்தேன் மெய்போல் எடுவரவாய் தாழும் அருவி போல் தார்கிடப்பம் திருமாமணிவண்ணன் செங்கன்மால் எங்கள் பெருமான் அடி சேரப் பெற்றம் பிணை மருதம் பேய் முளை மாச்சகடம் முத்த காத்தோடு போய் உண்டுதைத்து குணிலை விலங்கணிக்கு கொண்டெறிந்தான் வெத்திப்பணிலை வாய் வைத்துகந்தான் அன்பெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்கு கோயில் போல் வழங்கிடரும் நீள் சோலை வன்போங்கடிகை இளங்குமரந்தன் விண்ணகரம் வெகா விரைதிர நீர் வேங்கடம் மண்ணகரம் மாமாடவேலுக்கை தென் குழந்தை தேனார் திருவரங்கம் தென்கோட்டி தன் குழந்தை நீரேத்தான் தாழயம் நேள் முடியும் ஒன்மழபம் சக்கரமும் சூழரவும் பொன்னானும் தோன்றுமால் திரண்டருவி பாயம் திருமல மேலெந்தைக்கு இரண்டுறவம் ஒன்னாய் இசைந்தாரவமும் வேற்பும் கடலும் பசைந்தங்கமுது படுப்ப கடைந்த வருத்தமோ கட்சிவர்காவில் கிடந்திறந்து நின்னதவும் அங்கர் கிடரண்ணி அந்த பொழுதத்து மங்க இரணியனதாகத்தை அரியுருவமாய் பிளந்த அம்மானவனே கரியுருவம் கொம்பு சித்தான் காய் திருளை மாத்தி கதிரிலகு மாமணிகள் ஏந்த பலக்கதிர் மேல் வெவ்வுயிர் வாய்ந்த மதுகைடவரும் வயிறுருகி மாண்டார் அதுகேடவர் கிருதியார் ஆங்கு மலரும் குவையுமால் ஒந்திவாய் ஓங்கு கமலத்தின் ஒன்போது திகிரி சுடரென்னும் பெண்சங்கம் வானில் பகரும் மதி என்னும் பார்த்த கடுவன் சுரனே நிழற்கண்டு பேர்த்தோர் கடுவன பேர் பார்த்த கலங்கணிக்கு கை நீட்டும் வேங்கடமே மேல் நாள் விலங்கணிக்கு கண்ணறிந்தான் வெப்பெண்ணிரஞ்சோலை கடம்பாடும் தியந்துழாய் கற்பெண்ணு போலும் கருங்குழல் நீண்டதோல் மால் கிடந்த நீல் கடல் நீராடுவான் போன்ற நாளெல்லாம் புகுமதத்தால்
மேல் வாய்வோசைக்கள் தாழ்ந்து அருவி உகு மதத்தால் கால் கழுவி கையால் மலர் கொண்டு விரல் வேங்கடவனையே கண்டு வணங்கும் களிரி முகில் கொத்த கையெடுத்தோடி ஒளிரு மறுப்பொதுகை ஆளி பிளிரி நின்றதிரும் வேங்கடமே மேலால் குளக்கண்ணு கொண்டறிந்தான் கொன்னினாய குறமகளிர் கோல் வழக்கை சென்னி விளையாடும் தீங்கழை விளங்க மதிகோள் விடுக்கும் வேங்கடமே மேல இளங்குமரர் கோமானிடம் மேல் போண்ட இரவித்தேரோட்டி வடமுக வேங்கடத்து மண்டம் நயந்த கூத்தனாய் நின்னான் குறைகளே கூறுவதே நாத்தன் நான் உள்ள நலமே வலிதுகள் நஞ்சோட்டுவன் பேய் நிலமே புரண்டு போய் வீழதான் பெண் கொங்கை உண்டானை மீட்டாய்ச்சி ஓட்டுவான் தன் கொங்கை வாய் வைத்தான் சார்ந்தேப்ப தடாவிய கோட்டொச்சிவாய் ஓர்ந்தியங்கம் வெண்மதியனோன் முயலை சினவேங்கை பார்க்கும் திருமலையே ஆயன் புனவேங்கை நாருண் பிழையே நின்னும் புனல் குணைத்தும் ஐந்து நெருப்பிழையே நிற்கவும் நீர் வேண்டாவே சேர்ந்தானை மெய்வினதோ எய்தால் அக்காவே தீவினைகளாய்ந்தார் மறையோ நான் முகத்தோ நன்குரங்கில் வாய்ந்த குழவியாய் வாழறந்த புலிப்போது மோன்னேலினால் ஆர்ந்த வடிப்போது நங்கட்கரணாம் நமக்கென்னும் ஆழி வளவன் முரணால் பலம் சொழிந்த மேல் ஏது கதி ஏது நிலை ஏது பிறப்பெண்ணாது ஓது கதி மாயனையே ஓர்த்தமனத்தராய் ஐந்தடக்கியாராய்ந்து பேர்த்தால் பிறப்பேழும் பேர்களாய் நரந்துழாய் வேங்கோதமேனி நிறையாத மார்பனையே நின்னிதிராய நிறமணி தேர்வானந்தோல் ஒன்னிய ஈரஞ்சோருடன் துணிய மாறுபடுவான் நேமி அரவணையான் சேவடிக்கே நேர்படுவான் தான் முயலும் நெஞ்சால் நினைப்பறியலேலும் நிலைப்பெத்தன் நெஞ்சமே பேசாய் நினைக்குங்காயத்து பேராத நிற்கும் பெருமானையன்களோ ஓராது நிற்பது உணரில் உணர்வரியன் உள்ளம் புகுந்து புணரிலும் காண்பரியன் உண்மை கொங்கணைந்து வண்டரையும் தந்துழாய் கோமானை எங்கணைந்து காண்டும் இனியவன் மாயன் என உரைப்பரேலும் இனியவன் காண்பரியனேலும் கள்ளத்தால் மண் கொண்டு வெண்கடந்த பைங்கடலான் உள்ளத்தினுள்ளே உலகனாய நான் மறையினொற்பொருளை உள்ள துலனாக தேர்ந்துணர்வரேனாயவன் தாமர நெடுங்கன் மாயவனையாவரே கண்டார் உகப்பர் கவினார் கை புனைந்து கண்ணார் கடல் போய் செவினார் கேள்வையராய் சேர்ந்தார் போத்தி உரைக்க பொழியுமே பின்னைக்கா ஏத்தி உரையட்டான் எழில் கொண்டு மின்ன கொடியெடுத்து வேகத் தொழில் கொண்டு தான் முழங்கி தோல் கொண்ட நீர் மேகமண்ணா நெடுமால் நிறம்போலா கார்வானம் காட்டும் கலந்து மணி மாய்க்கும் கண்ணா நின்மேனி மலர்ந்து மரதகமே காட்டும் திகழும் கொந்தின் வாய் வண்டரையும் தந்துழாய் கோமானை அந்திவான் காட்டும் அது நன்னிது தீரன்னு ஐயப்படாது மது நின்ன தந்துழாய் மாறன் பொன்னங்கடலே தொழுமின் முழுவினைகள் முன்னம் கடல முடிந்த பொழுதில் குறபானர் ஏனம்படைந்துழசால் ஐந்தினைகள் வித்தறிந்தெழுந்த வேங்கட போய் வெந்திறக்கும் வேங்கடமே மேலொரு நாள் தீங்குழல் வாய் வைத்தான் சிலம்பும் செறிகடலும் சென்னிசைப்ப
விண்ணார் அலம்பிய சேவடி போல் அண்டம் புலம்பிய தோல் எந்திசையும் சோழ இளம்போதாதென்களோ வந்துழாய் மாலந்தமன் முன்னுண்டும் பேச்சு முளையுண்டு மாத்தாதாய் என்னை விழுங்க வெகுண்டு ஆட்சி கண்ணை கயத்தினால் கட்டா தான் கட்டொண்டிருந்தான் வயிற்றினோடாத்த மகனொருவர் கல்லாத மாமேனி மாயன் மகனாம் அவன் மகன் தன் காதல் மகனை செய்தவானந்தோல் செத்தான் கழலே நிறை செய்தன் நெஞ்சே நினைத்துலகிலார் தெளிவார் நீண்ட திருமால் அனைத்துலக முள்ளொடுக்கியால் துளவு வெள்ளத்தோர் பிள்ளையாய் மெல்லத்துயின்னானை உள்ளத்தேவை நெஞ்சே உய்த்து துணர்வென்னும் ஒளிகொள் விளக்கேத்தி வைத்தவனை நாடி வலைப்படுத்து மெத்தனவே நின்னான் இருந்தான் கிடந்தான் என் நெஞ்சத்து பொன்னாமை மாயன் புகுந்து திளங்கும் அந்தி பொழுதத்து ஹரியாய் இகழ்ந்த இரணியனதாகம் திலங்கும் சிந்த பிளந்த திருமால் திருவடியே வந்தித்தன் நெஞ்சமே வாழ்த்தியவாயராய் வானோர் மணிமகுடம் தாழ்த்தி வணங்க தழும்பாமே அடித்தாமரை மலர் மேல் மங்கை மணாளன் அடித்தாமரையா மலர் மலரெடுத்த உந்தியான் ஆங்கழிலாய மலரெடுத்த மாமேனி மலரெடுத்த வண்ணத்தான் மாமலரான் வார்சடையான் என்னிவர் எண்ணத்தானாமோ இமையும் சூழ் மலையும் இருவிசம்பம் காத்தும் அமம் சோழ்ந்தர விளங்கி தோன்றும் சூழ் நரகத்து நம்மை நடுகாமல் காப்பான் துரகத்தை வாய் பிளந்தான் தொட்டு இமம் சூழ் மலையும் இருவிசம்பம் காத்தும் அமம் சோழ்ந்தர விளங்கி தோன்றும் சோழ் நரகத்து நம்மை நடுகாமல் காப்பான் துரகத்தை வாய் பிளந்தான் தொட்டு லக்ஷ்மியை நமோ நமஹ. பக்தர்களே, இதோ பத்மாவதி தாயாரினுடைய வருடாந்த பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு சிம்ம வாகனத்திலே பத்மாவதி தாயார் எழுந்தருளி நமக்கெல்லாம் காட்சியை தந்து கொண்டிருக்கிறார். இதோ அந்த பத்மாவதி தாயாருக்கு கும்பஹாரத்தையை செய்து கொண்டுள்ளார் அர்ச்சகர் சுவாமி. அந்த அற்புதமான மங்களகரமான கைங்கரியத்தை இதோ இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி தொலைக்காட்சியின் மூலம் சேவிப்போம். செந்தாமரை வாசினியாய் அமர்ந்தே செல்வம் பலையும் திருமகளே, வைகுண்ட வாசனின் உயிர் துணையே, அன்னையே மகாலட்சுமி தாயே, உலகெல்லாம் இயங்கிட அருள் புரியும் பார்க்கடல் வாசினியாய் அவதரித்த சந்திரன் சோதரியே, நின்னை ஏற்றியே வழிபடும் பக்தர்க்கு பொன்னோடும் பொருள் யாவும் தந்தே புகழோடு நல்வாழ் வழிப்பாயே என்று அந்த பத்மாவதி தாயாரை சென்னையிலிருந்து நேரடி ஒளிபரப்பில் சேவித்து கொண்டு உள்ளோம். பக்தர்களே, அதோ அந்த கோயில் முழுவதும் கூட வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரித்து அற்புதமான அந்த கோயிலை நாம் இதோ இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி தொலைக்காட்சியின் மூலம் சேவித்து கொண்டுள்ளோம். பரம பதத்தில் பகவானை விட்டு பிரியாமல் இருக்கும் பரதத்துவமான லக்ஷ்மி ஒரு சமயம் க்ஷீராப்தி கன்னிகையாக அவதரித்தார். இவள் தோன்றியது க்ஷீராப்திக்கு பெருமை. காமதேனு, கல்பக விருட்சம், அப்சரசுகள்,
சோமலதை, அமிர்த கலசம், ஐராவதம், உச்ரைவஸ், சிந்தாமணி, கௌஸ்துபம் என்னும் மங்கள வஸ்துக்கள் யாவும் மகாலட்சுமியுடன் தோன்றியதால் பெருமைப்பட்டது. இவைகளை தேவர்களும் அசுரர்களும் பங்கு போட்டு கொண்டனர். மேலும் திருப்பார் கடலை அமுதம் வேண்டி கடைந்தனர். ஆனால் உண்மையான அமுதம் தேவி அன்றோ அல்லவா பக்தர்களே? அதோ அப்படிப்பட்ட அந்த பத்மாவதி தாயாரை தான் இதோ இந்த சென்னை டி நகரிலிருந்து நேரடி ஒளிபரப்பில் சேவித்துக் கொண்டுள்ளோம். சகசிரதல கமலத்தில் ஜெகன் மாதா தோன்றினாள். உடனே தேவர்கள் முனிவர்கள் யாவரும் கைகுவித்து வணங்கி சுக்தம் சொல்லி துதித்தனராம். தேவா ஸ்திரீகள் தேவிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்தனர். தேவி ஸ்வர்ண ஆபரண பூஷித்தையாக கையில் தாமரை பூமாலை எடுத்து அன்னநடை நடைந்து சபைக்கு வந்தாளாம். லக்ஷ்மி ஸ்வயம்பரம். க்ஷீராப்தி கன்னிகையான லக்ஷ்மி இந்த ஸ்வயம்பரத்தில் யாரை வரிக்கப் போகிறீர்கள்? லக்ஷ்மி கடாட்சம் எல்லாருக்கும் தானே வேண்டும். எனவே யாவருமே கழுத்தை நீட்டுகின்றனர். இங்கு கூடி இருப்பவர்கள் யார் சர்வோத்தமன் என்று பரிசீலனை செய்தால் தேவி. சிலருக்கு குணம் இருக்கிறது, ஆனால் தனம் இல்லை. தனமுள்ளவர்களுக்கு குணம் இல்லை. படிப்பு உண்டு, ஆனால் தனமில்லை. தனமுள்ளவனுக்கு படிப்பில்லை. ஆரோக்கியமுள்ளவனுக்கு ஆயுள் இல்லை. ஆயுள் தீர்காயுசு, ஆனால் ஆரோக்கியம் இல்லை. ஆட்சி கிட்டியது, ஆனால் நீதி இல்லை. நீதிமானாக இருக்கின்றாள், ஆனால் ஆட்சி இல்லை. அப்படி அந்த ஸ்ரீனிவாசன் என்றும் திருவுக்கும் திருவாகிய செல்வன் என்றும் பகவானுக்கே பெருமை உண்டாயிற்று. பக்தர்களே, என்றும் பிரியாதவளாக பகவானையே ஆச்சரியத்துள்ளாள் லக்ஷ்மி ரமணாய். அவதரித்தால் சீதையாகவும், கிருஷ்ணனாய் அவதரித்தால் ருக்மிணியாகவும், கூடவே அனுரூபமான ரூபத்துடன் அவதரித்து அவள் நடத்திய சரித்திரங்கள் உலக பிரசித்தமானது. யாவருக்கும் மங்களத்தை தரும் தேவி லக்ஷ்மியே தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, வீரியலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, ராஜ்யலக்ஷ்மி, கிரகலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, மோகலக்ஷ்மி என்று பல பல விதத்திலும் பல பல மங்களங்களையும் தரவல்லவள் லக்ஷ்மி அல்லவா? பக்தர்களே, பிரம்மா, இந்திரன் முதலிய தேவர்களும் ஸ்தானத்தை அடைந்து க்ஷேமமாக இருப்பது லக்ஷ்மி கடாட்சமே. லக்ஷ்மி கடாட்சம் இல்லாவிடில் குபேரன் தரித்திரனாகி விடுவான். லக்ஷ்மி கடாட்சம் இருந்தால் தரித்திரன் குபேரனாகி விடுவான். எவ்வளவு அழகாக சொல்லி இருக்கிறார் பாருங்கள் பக்தர்களே. அப்படி அந்த பத்மாவதி தேவியை, மகாலட்சுமியை, அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகியை இதோ சென்னையில் இருந்து நேரடி ஒளிபரப்பில் சிம்ம வாகனத்திலே கம்பீரமாக மிகவும் அழகாக காட்சியை தந்து கொண்டு அற்புதமாக நமக்கெல்லாம் காட்சியை தந்து கொண்டிருக்கும் அந்த பத்மாவதி தாயாரை நாமும் கூட இரு கரம் கூப்பி சேவிப்போம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீ பீட்டே சுர பூஜித்தே சங்க சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே என்று நாம் அவளுடைய துதியை பாடிக்கொண்டே சொல்லிக்கொண்டே ஏன் ஸ்மரணம் செய்து கொண்டே அந்த பத்மாவதி தாயாரை சேவிப்போம். இதோ அந்த பத்மாவதி தாயாருக்கு கற்பூர மங்கள நீராஜனத்தை சமர்ப்பித்து கொண்டிருக்கிறார் அர்ச்சகர் சுவாமி. இதோ தங்க சிம்ம வாகனத்திலே கம்பீரமாக இருக்கும் அந்த பத்மாவதி தாயாரை நாமும் கூட சேவிப்போம். பக்தர்களே, நரசிம்ம அவதாரம் விஷ்ணுவின் 4ஆம் அவதாரம். இதில் இவர் சிங்கத்தின் தலையையும் மனித உடலையும் கொண்ட நரசிம்ம அவதாரம் எடுத்தார். நரசிம்மரின் உருவம் சிங்க முகத்துடனும் நகங்களோடும் மனித உடலோடும் தோற்றமளிக்கிறது. வைஷ்ணவர் பலர் நரசிம்மரை முதன்மை கடவுளாக கூட வழிபடுகிறார். அப்படி பெருமாள் 10 அவதாரங்களில் பல தத்துவங்கள் நிறைந்துள்ளன. ஏன் அடியவர்களின் பக்தி பெருக்கினை உலகறிய செய்வதும், அவரவர்களுக்கு சோதனையை தந்து புடம் போட்ட பொன்னாக மாற்றுவது, அவர்களுடைய பக்தி வைராகியத்தை பாமரர்களுக்கு அறிய செய்வது என்பது பெருமாளின் கருணை திறனாகும். அப்படி அந்த பகவான் நரசிம்ம அவதாரத்தை எடுத்தார். அப்படிப்பட்ட அந்த
ஒட்டபடாயிட்டு தோலாதவெண்ணியான் அட்டபுயகரத்தான் அஞ்ஞானே கோட்டத்து கோள் முதலை குஞ்சா குறித்தெறிந்த சக்கரத்தால் தாழ் முதலே நன்கட்கு சார்வே ஆர்வே நமக்கென்னும் சக்கரத்தான் தந்துழாய் தார்வான் வரைமார்வன் தான் முழங்கு ஆரார்ந்த வானமரு மேன்மைக்கும் வந்தாமரை நெடுங்கன் தேனமரும் பூமேல் திரு சார்வே நமக்கென்னும் சக்கரத்தான் தந்துழாய் தார்வான் வரைமார்வன் தான் முழங்கு ஆரார்ந்த வானவர் மேன்மைக்கும் வந்தாமரை நெடுங்கன் தேனமரும் பூமேல் திரு கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழ் மறுக்கண் அணி நிறமும் கண்டேன் கிளரும் பொன்னாழி கண்டேன் பொறிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பாலிலே अग्निमीले पुरोहितं यज्ञस्य देवमृत्विजं होतारं रत्नधातामं प्रमन्महेशवशानाय शूषमाङ्गूषं गिर्वानसे अङ्गिरस्वत् सुवत्तभिस्तुपतरक्मियायार्चामात्कन्नरे विश्रुताय प्रभो महे महिनवो भरत्वमाङ्गूष्यं सबसानाय साम येना नः पूर्वे पितरः पदज्ञा अर्चन्तो अङ्गिरसोगा अविन्दन्
इन्द्रस्याङ्गीरसां ज्येष्ठौ विदत्सरमातनायागधासिं बृहस्पतिर्विनदद्रिं विदद्गाः समुश्रिया भर्वावशन्दनराः षष्टुभा सप्तभा सप्तविभ्रे स्वरेणाद्रिं स्वर्यो ओणवग्वैः सरण्यभिप्पलकमिन्द्रहत्तबलं रवेनदरजोदशग्वैः गृणानो अङ्गीरोभिर्दस्ममिव उषता सूर्येण गोभिरन्द्राः विभूम्या अभ्रतयेन्द्रसानो दिवोरज उपारमस्तभायः हरिः ओम् इषेत्वोर्जेत्वा वाजवस्थो वाजवस्थदेवो वः सविता प्रार्पयतु श्रेष्ठतमाजकर्मणे मयि मेधां मेधां मयि मयि मेधां मयि मयि मेधां मयि मयि मेधां मयि मेधां मयि मयि मेधां मेधां मयि प्रजां प्रजां मयि मेधां मेधां मयि प्रजां मयि प्रजां प्रजां मयि मयि प्रजां मयि मयि प्रजां मयि मयि प्रजां मयि प्रजां मयि मयि प्रजां प्रजां मय्यग्निरग्निर्मयि प्रजां प्रजां मय्यग्निः प्रजामिति प्रजां मय्यग्निरग्निर्मयि मय्यग्निस्तेजस्तेजोऽग्निर्मयि मय्यग्निस्तेजः अग्निस्तेजस्तेजोऽग्निरग्निस्तेजो दधातु दधातोऽग्निरग्निस्तेजो दधातु तेजो दधातु दधातु तेजस्तेजो दधातु मयि मयि दधातु तेजस्तेजो दधातु मयि दधातु मयि मयि दधातु दधातु मयि मेधां मेधां मयि दधातु दधातु मयि मेधां मयि मेधां मेधां मयि मयि मेधां मयि मयि मेधां मयि मयि मेधां मयि मेधां मयि मयि मेधां मेधां मयि प्रजां प्रजां मयि मेधां मेधां मयि प्रजां मयि प्रजां प्रजां मयि मयि प्रजां मयि मयि प्रजां मयि मयि प्रजां प्रजां मयि मयि प्रजां प्रजां मयीन्द्र इन्द्रो मयि प्रजां प्रजां मयीन्द्रः प्रजामिति प्रजां मयीन्द्र इन्द्रो मयि मयीन्द्र इन्द्रियमिन्द्रियमिन्द्रो मयि मयीन्द्र इन्द्रियम् इन्द्र इन्द्रियमिन्द्रियमिन्द्र इन्द्र इन्द्रियं दधातु दधात्विन्द्रियमिन्द्र इन्द्र इन्द्रियं दधातु इन्द्रियं दधातु दधात्विन्द्रियमिन्द्रियं दधातु मयि मयि दधात्विन्द्रियमिन्द्रियं दधातु मयि दधातु मयि मयि दधातु दधातु मयि मेधां मेधां मयि दधातु दधातु मयि मेधां मयि मेधां मेधां मयि मयि मेधां मयि मयि मेधां मयि मयि मेधां मयि मेधां मयि मयि मेधां मेधां मयि प्रजां प्रजां मयि मेधां मेधां मयि प्रजां मयि प्रजां प्रजां मयि मयि प्रजां मयि मयि प्रजां मयि मयि प्रजां मयि प्रजां मयि मयि प्रजां प्रजां मयि सूर्यः सूर्यो मयि प्रजां प्रजां मयि सूर्यः प्रजामिति प्रजां मयि सूर्यः सूर्यो मयि मयि सूर्यो भ्राजो भ्राजः सूर्यो मयि मयि सूर्यो भ्राजः सूर्यो भ्राजो भ्राजः सूर्यः सूर्यो भ्राजो दधातु दधातु भ्राजः सूर्यः सूर्यो भ्राजो दधातु भ्राजो दधातु दधातु भ्राजो भ्राजो दधातु दधात्विति दधातु अग्न आयाहि वीतये गृह्णानो हव्यदादये निहोता सत्से बर्हिषि
मणिये केचो धरसर्पिणस्ते भ्यो नमः षण्णो देवीरभिष्टाय आपो भवन्तु पीतये शयोरभिस्रावन्तु नः अपानः शोषोधतगमग्ने शुशुद्ध्यारयम् अपानः शोषोधतगम् शुक्षेत्रियासो गातु यावासूया च यजामहे अपानः शोषोधतकम् प्रयद्भन्दष्ट येषां प्रास्माकाशश्च सूरयाः अपानः शोषोधतकम् प्रयत्ते अग्ने सूरयो जाये महे प्रदेवयम् अपानः शोषोधतकम् प्रयदग्ने सहस्वतो विश्वतो यन्ति भानवाः अपानः शोषोधतकम् त्वं हि विश्वतोमक विश्वतः परिभूरसि अपानः शोषोधतकम् दिशो नो विश्वतो मुखादीना वे पापादय अपानः शोषोधतकम् स्तनः सिन्धोऽपि वनावयाधि वर्षा स्वस्तये अपानः शोषोधतकम् हरिः ओम् महालक्ष्म्यै नमो नमः सिद्धि बुद्धि प्रदे देवी मुक्ति मुक्ति प्रदायिनी மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே என்று அந்த பத்மாவதி தாயாரை சேவிப்போம். பக்தர்களே, சென்னையிலிருந்து நேரடி ஒளிபரப்பில் பத்மாவதி தாயாரினுடைய வருடாந்திர பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு 3ஆம் நாளான இன்று இதோ இந்த மாலை வேளையிலே பத்மாவதி தாயார் கம்பீரமாக தங்க சிம்மத்திலே காட்சியை தந்து கொண்டிருக்கிறாள். அப்படி ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ